ஒரு 50-60 வருஷமாக எங்கள் பெரியவங்க சொல்லி கொடுத்ததை ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். நாங்கள் தீபாவளியே கொண்டாடாமல் பிள்ளைகளுக்கு வெடியே வாங்கி கொடுத்ததும் இல்லை, அவங்களும் கேட்க மாட்டாங்க. அதே பழகி வந்துட்டாங்க பிள்ளைங்க. அவங்க கொல்லுடிப்பட்டியை பொறுத்தவரையில் வெடிங்கிற ஒரு இது தீபாவளிக்குன்னு இல்லை, வேறு எந்த விசேஷத்துக்குமே நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். கல்யாணம் ஆகட்டும் இல்லை பெரியவங்க இறந்து போகிறது. அந்த தீபாவளிகள் வந்து கொண்டாடுறது கிடையாது. கொண்டாடுறதெல்லாம் வெடி போட்டு கொண்டாடுறதில்ல. மற்ற மாதிரி ஸ்வீட்டு இந்த மாதிரி இதுகள்லாம் பண்ணி கொண்டாடுவோம். வெடி போடுறது கிடையாது. அதே மாதிரி மற்ற விசேஷங்களுக்கும் இப்போ கல்யாண நாள் இந்த மாதிரி காது குத்து இந்த மாதிரி இதுகளுக்கும் வெடிகள் போடுறது கிடையாது.